ஹலோ காய்ஸ், ஹோப் யூ ஆல் குட். ஸோ இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். என்னோடய வேனிட்டியில் சில ப்ராடக்ட்ஸ்லாம் கம்மியாக இருந்தது. ஸோ நைக்கால் ஆர்டர் போட்டேன், ரிசீவ் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடியே ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலன்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன இன்றைக்கி ப்ராடக்ட் போட்டேன்றத வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல் லைனர் வாங்கியிருக்கேன் ஃபாரெவர் 52ல். அடுத்து பார்த்திங்கன்னா அக்வா கிரிப் ப்ரைமர் வாங்கியிருக்கேன். ஸோ இது லாங் ஸ்டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொலாசல் காஜலில் மஸ்கரா அண்ட் இந்த லிப் பாம் பார்க்க க்யூட்டாக இருக்கேன்னு என்னோடய பர்சனல் யூஸ்க்காக வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெனி ஐ திங்க் ஸோ, கரெக்டாக தான் ப்ரனவுன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இது பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது இந்த ப்ரைமரு. ஸோ யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்றதுக்காக வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ற ரிவ்யூ கண்டிப்பாக போடுறேன். அண்ட் ஒரு லிப்ஸ்டிக் பேலட் ஒன்று வாங்கினேன் மாஸில். இதில் நிறைய மிக்சிங்லாம் கலர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ பர்சனல் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரைடுக்கும் யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக இது வாங்கினேன். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். See you next video.